வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துக்கோங்க மிஸ்டர் குல் ஹோஸ்ட். நான் உங்கள் எஸ்டிஆர் ரசிகன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு பிக் அப்டேட் தான். அப்டேட்டுன்னு சொல்ல மாட்டேன், ஒரு ஃபேக்ட்டுன்னு சொல்லுவாங்க. சிம்புவோட பிளாக் பஸ்டர் 2 படத்தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் கௌதம் மேனன் இயக்குனர் 2 லவ் ஸ்டோரிஸ் செம சூப்பராக இருக்குங்க படம். அந்த 2 படத்தோட பேர் இதுக்கு முன்னாடி என்ன பேர் இருந்துச்சுன்னு சொல்லலான்னு பிளானிங்கில் இருந்தாங்க சொல்கிறாங்கங்க. இப்போ தான் ரீசெண்டாக ஷேர் பண்ணிக்கிறாங்க. விண்ணை தாண்டி உருவாக்கி வெண்ணிலவே வைக்கலாங்க. ஏவைஎம்க்கு சட்டென்று மாறுது வானிலை அப்படின்னு ஒரு பேர் வைக்கலாந்தாங்க. ஆனால் ரெண்டுமே நல்லா இல்லைங்க. இந்த பேர் தாங்க செம்ம சூட்டாக இருக்குது. படத்துக்கு சூட்டாகவும் ஆச்சு, செம்மையாக நல்லாவும் இருந்துச்சுங்க. கதை வேறு லெவல் பிளாக் பஸ்டர் ஆச்சு. இது சரியான ஒரு போஸ்டருங்க. மன்மதன் 2 வேறு லெவல் AAA ஷூட்டிங்கில் கிடச்சிருக்குங்க. நம்மளுக்கு பிக்கு வேறு லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக மன்மதன் 2 சிம்பு எடுக்க போகிறாரு, இது கன்ஃபார்ம். என் மேலே சத்தியமாக கண்டிப்பாக வரப்போகுது. வேறு லெவலில் கதை இருக்க போகுதுன்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக சிம்பு ஒரு ட்விஸ்ட் வச்சுருப்பார் கதையில். வேறு லெவலில் இருக்க போதுங்க. யார் வெயிட் பண்ணுறீங்களா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.